ஹலோ கைஸ். ஸோ போன ரீல்ஸ் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருந்தேன் கப்பி ஃப்ரை க்ரோத் அப்டேட்டாக பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் வந்து சியாம் எல்லோ டைகர் கப்பியோட ஃப்ரை. ஸோ இது 3 days ஓல்டு இப்போது. ஸோ நல்லா க்ரோ ஆகிட்டுருக்கு. ஸோ இதுக்கு நான் ஃபீட் பண்ணுறது டீகேப்சுலேட்டட் ஆர்டிமி அசிஸ்ட்டுங்க. ஸோ இது ஒரு நல்ல கப்பி ஃப்ரை ஃபுட்டு. ஸோ ஹை ப்ரோட்டீன் ஃபுட்டு, உங்களுக்கு அது வாட்டர் க்ளவுட் ஆகாது. ஸோ க்ரோத் கன்சிஸ்டன்ஸாக இருந்துகிட்டே இருக்கும், ஈஸியாகவும் குட்டிங்களுக்கு டைஜஸ்ட் ஆகிடும். ஸோ இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஸோ நான் ரெகுலராக அப்டேட்ஸ் போட்டுகிட்டே இருப்பேன் நான். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து என்ன கப்பி வச்சுருக்கீங்க, உங்களது பாண்ட் செட்டப்பா இல்லை டேங்க் செட்டப்பா இல்லை பிளான்டட் டேங்க் செட்டப்பா, ஸோ இதில் நீங்கள் கப்பி வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். ஸோ இதோட ஃப்ரை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான லைனேஜ் தான் இது. இது வந்து ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்க் ஃபின் மாதிரி வரும். ஸோ இதோட பேரண்ட்ஸ் வீடியோவும் நான் அட்டாச் பண்ணுறேன்னா அதையும் பாருங்கள். ஸோ ஃபைனலாக உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து ராயல் மெஜந்தான்ட்டு ஒரு கப்பி ஸ்ட்ரெயின் இருக்குது. ஸோ அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அது வந்து ஒரு டாமினன்ட் ஜீன். ஸோ அதோட ஜெனட்டிக்ஸ் பற்றியும் உங்களுக்கு கவர் பண்ணுறேன் நான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.